வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் வாழ்க்கை பற்றிய ஒரு கவிதை. வாருங்கள் கவிதைக்குள் செல்வோம். யாருக்கு எதுவென்று யாருக்கும் தெரியாது, யாருக்கு எதுவென்று யாருக்கும் தெரியாது, வருவதும் போவதும் யாருக்கும் தெரியாது, இதை சொன்னாலும் யாருக்கும் புரியாது. புதிரான வாழ்க்கை புரியாமல் ஆடுகிறார்கள், புதிரான வாழ்க்கை புரியாமல் ஆடுகிறார்கள். புல் தடுக்கி விழுந்தவனும் பிழைக்காமல் போனதுண்டு, புல் தடுக்கி விழுந்தவனும் பிழைக்காமல் போனதுண்டு. பொருள் கொண்டு அருள் தேடும் மனிதர்களுக்கு புரியவா போகிறது? ஆருடம் சொல்லும் அவனுக்கு கூட அவன் ஆயில் முடிவது தெரியாது, ஆருடம் சொல்லும் அவனுக்கு கூட அவன் ஆயில் முடிவது தெரியாது. பார்ப்போற்றும் மருத்துவர் ஆனாலும், பார்ப்போற்றும் மருத்துவர் ஆனாலும் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடியாது. நாடாளும் தலைவனுக்கு அதிகாரமும் ஆட்சியும் ஆள்பலமும் பணபலமும் அளவில்லாமல் இருந்தாலும் காலம் கைது செய்ய வரும்போது யாராலும் காப்பாற்ற முடியாது. புதிரான வாழ்க்கை புரியாமல் ஆடுகிறார்கள். வீதியில் இருக்கும் ஒருவன் ஓர் நாள் விண்ணுயரம் உயர்வான். மாட மாளிகையில் வாழும் ஒருவன் ஒருவேளை உணவுக்கும் வழியில்லாமல் போவான். விதி என்று தெரியாமல் சதி என்று சொல்வார்கள். நான் தான் என்று ஆடுவார்கள், நான் தான் கடவுள் என்றும் சொல்வார்கள். நான் தான் என்று ஆடுவார்கள், நான் தான் கடவுள் என்றும் சொல்வார்கள். நமன் வரும் வேளையில் ஏனென்று கேட்கவும் ஆள் இல்லாமல் ஆவி பிரிந்து கிடப்பார்கள். நமனரும் வேளையில் ஏனென்று கேட்கவும் ஆள் இல்லாமல் ஆவி பிரிந்து கிடப்பார்கள். புதிரான வாழ்க்கை புரியாமல் ஆடுகிறார்கள். சதி திட்டம் தீட்டுவார்கள், மதிநுட்பம் என்பார்கள். சதி திட்டம் தீட்டுவார்கள், மதிநுட்பம் என்பார்கள். மறுநாள் விடியலில் நாடி சுதியிழந்து கிடப்பார்கள். கட்டம் பார்ப்பார்கள், திட்டம் போடுவார்கள், கட்டம் பார்ப்பார்கள், திட்டம் போடுவார்கள். காலத்தின் கணக்குகள் எனக்கு கால் தூசு என்பார்கள், காலத்தின் கணக்குகள் எனக்கு கால் தூசு என்பார்கள். கால் இடறி விழுந்து வாய் பேச முடியாமல் தவிப்பார்கள், காலிடறி விழுந்து வாய் பேச முடியாமல் தவிப்பார்கள். கொள்ளையடித்து கோடிகளில் குவிப்பார்கள், வாய்க்கு ருசியாக சாப்பிட முடியாமல் நோய்வாய்ப்பட்டு கிடப்பார்கள். புதிரான வாழ்க்கை புரியாமல் ஆடுகிறார்கள். ஒப்பனையில் வாழும் மனிதர்கள் உண்மையை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள், ஒப்பனையில் வாழும் மனிதர்கள் உண்மையை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். கதாபாத்திரம் தெரியாமலே கற்பனையில் நடிப்பார்கள், கதாபாத்திரம் தெரியாமலே கற்பனையில் நடிப்பார்கள். கட்டளைகள் போடுவார்கள், கதாநாயகன் என்பார்கள். ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுவார்கள். இயக்குனர் கட் சொல்லி பேக்கப் செய்துவிட்டால் இடம் தெரியாமல் போய்விடுவார்கள். ஒப்பனையில் வாழும் மனிதர்கள் உண்மையை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். கதாபாத்திரம் தெரியாமலே கற்பனையில் நடிப்பார்கள், கட்டளைகள் போடுவார்கள், கதாநாயகன் என்பார்கள். ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுவார்கள். இயக்குனர் கட் சொல்லி பேக்கப் செய்துவிட்டால் இடம் தெரியாமல் போய்விடுவார்கள். காட்சிகள் மாறும், கதாநாயகன் மாறுவார்கள். காலத்தின் கணக்குகள் யாருக்கும் புரியாது. காட்சிகள் மாறும், கதாநாயகன் மாறுவார்கள். காலத்தின் கணக்குகள் யாருக்கும் புரியாது. மெஞ்ஞானத்துக்கும் விஞ்ஞானத்துக்கும் புலப்படாது, மெஞ்ஞானத்துக்கும் விஞ்ஞானத்துக்கும் புலப்படாது. புதிரான வாழ்க்கை புரியாமல் ஆடுகிறார்கள், புதிரான வாழ்க்கை புரியாமல் ஆடுகிறார்கள். நன்றி. இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.